ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் நம்ம ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு லெவல் 1ல் நம்ம வந்து சாப்டர் 14 நம்ம பார்க்க போகிறோம். பகவானோட அனுகிரகத்தில் குணத்ரய விபாக யோகம் அதை நம்ம பார்க்கறது. இயற்கை, அதாவது ஜட இயற்கையின் முக்குணங்கள். அதாவது நம்ம நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் ஒரு ஸ்லோகம் 13th சாப்டரில், காரணம் குண சங்கோஷ்ய அப்படின்னு. நம்ம எல்லாம் ஆத்மாக்கள் எல்லாம் இந்த பிறப்பிறப்பு சிருஷ்டியில் எதுக்காக இருக்கிறோம் அப்படின்னா இந்த முக்குணங்களோட நம்ம சம்மந்தப்படுறதுனால அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ அந்த முக்குணங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு இப்போ ஏதோ ஒரு உடம்பு சரியில்லைன்னா அதுக்கான காரணம் என்னன்னு நம்ம தேடுவோம் இல்லையா. டாக்டர்கிட்ட போய் என்னன்னு தெரிஞ்சுப்போம். அது வைரஸ் இல்லையா, பாக்டீரியாவாலையா, அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸ் நம்ம எடுத்துப்போம் இல்லைங்களா. அது மாதிரி இந்த முக்குணங்கள் அதில் நம்ம எப்படி என்டாங்கிள் ஆகிறோம், இந்த முக்குணங்களோட நேச்சர் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது அதுலேருந்து எப்படி நம்ம விடுதலை ஆகிறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். காரணம் குண சங்கோஷி அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்த்தோம். அதுக்கான விடை வந்து 4.26 இருக்கும். ஜட இயற்கையில் நம்ம வந்து பக்தி சேவை செய்யறதன் மூலமா நம்ம விடுதலை அடைய முடியும் அப்படின்னு. நேற்றுக்கு அத்தியாயம் ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நம்ம லேர்ன் பண்ணோம். அந்த ஜிஞ்ஞாஷு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, ஞானம் ஞேயம் இந்த விஷயம் பார்த்தோமா. அந்த ஞேயம் பற்றி பார்த்தோம் இல்லைங்களா. பார்வை, ஒருத்தவங்களோட பார்வை எப்படி இருக்கும், அதாவது கஷேத்திரஜ்ஞா ஞானம் இது தெரிஞ்சதுக்கப்புறம் அப்படின்னு. ஸோ அந்த அந்த நிலை வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு புரிதலை கொடுக்கும். ஒரு 4-5 ஸ்லோகம் அதில் நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்லோகங்கள் எல்லாமே. அதை நம்ம திரும்பி போப்பட்டெல்லாம் வாசித்தோம் அப்படின்னா நம்மளோட பார்வை எப்படி இருக்கணும். எல்லாத்தையும் பகவான் இருக்காங்க, எல்லாருமே ஆத்மா தான். ஆத்மா எப்படி இந்த உடலுக்குள்ளார ஊடுருவிருக்கு, எப்படி இந்த உடல் மட்டும்தான் செயல்படுது, ஆத்மா தான் சம்மந்தப்படுறதில்ல, இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம் சரிங்களா. ஸோ இப்போ நம்ம இதில் குணத்திரை விபாக யோகத்தில் குணங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம், யாரும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணுறதுக்கு இருக்கீங்களா? யாரும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணுறீங்களா? ருக்மிணி மாதாஜி, உஷா மாதாஜி, யாரும் தெரிஞ்சவங்க ஆஃபர் பண்ணுறீங்களா? இல்லையா? சரி, ஓகே. ஓ பகவத், எஸ் மாதாஜி, ஆஃபர் பண்ணுறீங்களா? பண்றேன் மாதாஜி, பண்ணுங்க மாதாஜி, அவசியம் அவசியம். பண்ணுங்க. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன शलाकया चक्षुर उन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं तदादि स्वपदातिथिकं वन्दे हम श्री गुरो श्रीयुतपद कमलं श्री गुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगणा नादाविदं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सह कनकललिता श्री विशाखान् विदांशः. हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगद्पते गोपेशु गोपिका कांत राधाकांत नमोस्तुते. तप्त कांचन कौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्प गुरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி, நல்லபடியாக ஆஃபர் பண்ணியிருக்கோம். அழகாக ஆஃபர் பண்ணீங்க. இப்போ அர்ஜுனன் வந்து நம்ம இப்போ வந்து சாப்டர் 13ஓட ஓவர்வியூ பார்க்க போகிறோம். அர்ஜுனனோட 6 கேள்விகள் நம்ம பார்த்தோம் சரிங்களா. நேத்திக்கு என்னென்னா, க்ஷேத்திரன்னா என்ன, க்ஷேத்திரஜன்னா என்ன, ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன, புருஷானா என்ன, பிரகிருத்தினா என்ன அப்படின்றது அந்த 6 கேள்விகள்.
அது சேத்திரன்னா இந்த களம், அச்சித்து விஷயங்கள். சேத் சேத்திரன்னா சோல், சூப்பர் சோல். சரிங்களா? அது ரெண்டுமே குறிக்கும். அறிவு அப்படின்றது என்னன்றதையும் பார்த்தோம். சரிங்களா? நிறைய விஷயங்கள். இந்த சேத்திரஜ்ஞனை தெரிஞ்சுக்கும் போது, ஞானத்தை தெரிஞ்சுக்கும் போது ஞேயம் நமக்கு கிடைக்கும். அறிவின் பொருள் நம்ம ஒரு நாலேஜ் கெயின் பண்ணணும், அதோட எண்டு ஃபோக்கஸ் எதில் இருக்கணும் அப்படின்னு, அந்த ஃபோக்கஸ் வந்து பரமாத்மா. அந்த பார்வை எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். சரிங்களா? அப்புறம் புருஷா பிரகிருதி, இதோடைய அந்த யூனியன் அப்படின்றது அது என்னன்னா காரணம் குண சங்கோஷி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுட்டோம். ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுட்டோம். இந்த ஜட இயற்கை எப்படிப்பட்டது, நம்ம எப்படி இதில் வந்துட்டு கட்டுண்டு இருக்கோம், எப்படி பிறப்பிறப்பு சுஷில் வரோம், பகவான் எப்படி இருக்காங்க, எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் நேற்று அத்தியாயத்தில். இன்னைக்கு வந்து 14வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். குணங்களின் நிபந்தனைகள் அப்படின்றதும், குணாதிசயங்கள், அதோட செயல்கள் எப்படி இருக்கும், அதோட அப்புறம் இறப்பப்போ எந்தெந்த குணத்துல இருந்தால் எந்தெந்த நிலையை அடைவாங்க, அப்புறம் வந்துட்டு எப்படி நம்ம வந்து இந்த குணங்கள்லேருந்து வெளியில் வர்றது, இந்த விஷயங்கள் நம்ம பார்ப்போம். அப்படியே ஸ்லோகத்தோட நம்ம பார்க்கலாம். யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? உஷா மாதாஜி, ருக்மிணி மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, பிரணாம்ஸ். வாசிச்சு கொடுங்க மாதாஜி. அத்தியாயம் 14, ஸ்லோகம் 1. பரம்பூய பிரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞான் முத்தமம் யஞ்ஞாத்வா முனயः சர்வே பராம் சித்திமிதோ கதாக. பகவான் கூறினார், மீண்டும் ஞானங்களில் எல்லாம் சிறந்ததான உன்னதமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகிறேன். இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, ஹரிபோல். இப்ப வந்து மறுபடியும் பகவான் வந்து இன்னும் உபதேசங்கள் கொடுக்குறாங்க நமக்கு. சரிங்களா? இது வந்து இதுவும் சிறந்த ஞானம். இப்ப கொடுக்குற இந்த 14வது அத்தியாயத்தில் வர ஞானமும் வேணும். ஏன்னா இந்த அதாவது குணங்கள்லேருந்து விடுபட்டு, குணங்களில் சம்மந்தப்படுறதுனால தான் நம்மளாம் என்ன ஆகிறோம், கட்டுண்ட ஆத்மாக்களாக இருக்கும். அதுலேருந்து விடுபட்டு ஆத்ம நிலையில் இருக்கிறது, அதுதான். சரிங்களா? அப்போ இங்கே அதை நம்ம பார்க்குறோம். சிறந்த ஞானம் நான் உனக்கு கூறுகிறேன். இந்த ஞானத்தை அறிந்த முனிவர்கள்லாம் இப்போ பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்க, தபஸ் பண்ணுவாங்க. முழுக்க இந்த மெட்டீரியல் அட்டாச்மெண்ட்லேருந்து விலகி ஆத்ம நிலையில் இருக்காங்க இல்லைங்களா? எல்லாரும் உன்னத பக்குவத்தை அடைந்தனர் அப்படின்னு. எதனால்னா அவங்களாம் தெரியும், இந்த முக்குணங்களோட சம்மந்தப்பட்ட செயல்களில் ஈடுபட்டோன்னா நம்ம கர்ம பலனில் நம்ம பிறப்பிறப்பு சுஷில் வந்துடுவோம் அப்படின்ற தெரிஞ்சு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, முனிவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த ஞானத்தை, குணங்களை பற்றின ஞானத்தை தெரிஞ்சு அவங்கள என்ன ஆகுறாங்க, பக்குவத்தை அடைகிறாங்க. பர்ஃபெக்ஷன், அதாவது குணங்களோட சம்மந்தப்படாமல் இருக்கிற ஒரு நிலையை அவங்க நல்லபடியாக தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த குணங்களை பற்றின விஷயங்கள் தான் நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறோம் இந்த அத்தியாயத்தில். 4.2 யார் வாசிக்கிறீங்க? யாருக்கும் வாசிக்கணுமா? சரி, ஓகே. வாசிக்கணுமா மாதாஜி? வாசிக்கிறீங்களா? ருக்மிணி மாதாஜி அன்மியூட் பண்ணிருக்காங்க. உஷா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவசியம். ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. மாதாஜி எந்த ஸ்லோகம் மாதாஜி? 14.2 வாசிக்கிறேன். 14. வாசிக்கிறேன். வாசிச்சு. ஞான உபாஸ்ரித்ய மம ஆகதா சர்க்கலேன இந்த ஞானத்தில் தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்றதோ பிரளயத்தின் போது ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாய்ஸ் தான் கொஞ்சம் பிரேக் ஆச்சு, ஆனா ஃபாலோ பண்ண முடிஞ்சது. இந்த ஞானத்தை, அதாவது இந்த குணங்களை பத்தின ஞானங்களை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அப்ப ஆத்ம நிலையில அவங்க வருவாங்க. ஏன்னா குணங்கள் தான் நம்மள கட்டுண்ட ஆத்மாக்கள்லாம் ஆக்குது அப்படின்றத தெரிஞ்சு அதுலேருந்து விலகி ஆத்ம நிலையில் இருக்காங்களா, ஒருவன் என்னுடைய சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கை அடைய முடியும். பகவான் எப்படி இருக்காங்க, குணங்களுக்கு கட்டுண்டவங்க கிடையாது, சூப்பர் சோல், அந்த ஆத்ம நிலையில இருக்காங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி நம்மளுமே ஸ்பிரிட் சோலா, சரிங்களா, பகவானோட இயற்கையை நம்ம அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது கட்டுண்ட ஆத்மாக்களாக நம்ம இருக்க மாட்டோம், குணங்கள்லேருந்து விலகி இருக்கிறோம் அப்படின்னா.
இவ்வாறாக நிலை பெற்ற ஒருவன் படைப்பின் போது அந்த மாதிரி ஒரு அதாவது முக்தி பெற்ற நிலைன்னு சொல்லணும். சரிங்களா? ஆத்ம நிலையில நல்ல பக்தி பண்ணி பகவான் அடையிற ஒரு உயர்ந்த நிலை, குணங்கள்ல சம்மந்தப்படாம இருக்கிற ஒரு நிலை. சரிங்களா? அந்த மாதிரி ஆத்ம நிலையில வந்ததுக்கப்புறம் இந்த கிரியேஷன் மெயின்டெனன்ஸ் அனிகிலேஷன் பகவான் பண்ணும்போது அதால் அவங்க எந்த டிஸ்டர்பன்ஸும் ஆக மாட்டாங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? யார் ஒருத்தவங்க குணங்கள்லேருந்து விடுபட்டு இருக்கிறாங்களோ ஆத்ம நிலையில் இருக்காங்களோ அவங்க. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஞானத்தை தான் நம்ம இந்த அத்தியாயத்தில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஷர்மிளா மாதாஜி, விஜயா மாதாஜிக்கெலாம் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஸ்ரீவித்யா மாதாஜிக்கு, சரஸ்வதி மாதாஜிக்கு, ஹரே கிருஷ்ணா. மேடம் அவசியம். ஹரே இல்லைன்னா சொல்லுங்க மாதாஜி. சரஸ்வதி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. சர்வயோனிஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தியாக தாசாம் பிரம்ம மகத் யோனிரகம் பீஜரத்தக பிதா. குந்தியின் மகனே, குந்தியின் மைந்தனே, இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கையினங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரிபோ. இந்த ஜட இயற்கை எல்லா வாழ்க்கையும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன. அதாவது பகவான் கிரியேட் பண்ணும்போது இந்த ஜட இயற்கைக்குள்ள ஆத்மாக்கள்லாம் வராங்களா, வந்து எல்லாமே அப்புறம் ஆக்டிவ் ஆகுது இல்லைங்களா? பிறப்பால் சாத்தியமாகுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அந்த விதைகள்லாம் எங்கேருந்து, அதாவது நம்மளாம் எங்கேருந்து வரும் அப்படின்னா பகவான் தான். சரிங்களா? நானே விதை அளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பகவான் வந்து தந்தையும் இந்த ஜட இயற்கை வந்து தாய், அந்த மாதிரி ஒரு நிலையில. சரிங்களா? ஒன்ஸ் பகவான்கிட்டேருந்து ஆத்மாக்கள்லாம் வெளில வந்தோடனே இந்த ஜட இயற்கையில் என்ன ஆகணும், நம்மளாம் உள்ளார் வரும். சரிங்களா? அதுதான் ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன. சரிங்களா? நம்மளும் என்டர் ஆயிடுறோம். விதையளிக்கும் தந்தை வந்து இதில் பகவான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? 14.4 ஸ்லோகம் இல்லையா? ஓகே. குந்தின் மகனே, எல்லா உயிரினங்களும் இந்த ஜட இயல்பில். ஓகே, இது அதே ஸ்லோகம். 14.5 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி பிரணாம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. சத்வம் ரஜஸ்தம் இதி குணா பிரகிருதி சம்பவா நிப்தந்தி மகாபாகோ தேஹே தேஹி மவ்யயம். ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகும். உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் போது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்படுவனாகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஜட இயற்கைன்னு பாக்குறோம் இல்லையா? இது வந்து 24 எலிமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, 16 எலிமெண்ட்ஸ், அப்புறம் 8 எலிமெண்ட்ஸ், இப்படின்னு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளால பார்க்க முடியும் கிரந்தங்கள்ல. பொதுவாக என்னன்னா முக்குணங்கள் அப்படின்றது தான். சரிங்களா? ஏன்னா அந்த முக்குணங்கள் அதில் ஆத்மா சம்பந்தப்படும் போது தான் ஆக்டிவாக ஆகுது இந்த ஜட இயற்கை அப்படின்றது. சரிங்களா? ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது. அது என்னென்ன குணங்கள்? சாத்விக குணம், ராஜச குணம், தாமச குணம் அப்படின்றது. சரிங்களா? உயிர் வாழிகள் ஆத்மாக்கள்லாம் நம்ம இதோட தொடர்பு கொள்ளும் பொழுது நம்ம என்ன ஆகுறோம்? இந்த குணங்களில் கட்டுண்டு இருக்கும். அதான் இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி நம்மளாம் வந்து இந்த பொம்மலாட்டத்தில் வர பொம்மைகள் மாதிரி. சரிங்களா? நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஆசைப்படும் போது சாத்வீக குணம் என்ன பண்ணும்? சாத்வீக குணத்துலேருந்து நம்ம அதை செய்யணும்னு நினைக்கும் போது சாத்வீக குணம் நம்மளை இயக்கும். ராஜச குணத்தில் நம்ம அந்த விஷயத்தை அடையணும்னு நினைக்கும் போது டிசையர், நம்மளோட ஆசை இருக்கும்போது ராஜச குணத்தோட செயல்கள் நம்ம பண்ணுவோம். தாமச குணத்துலேருந்து அந்த விஷயத்தை அடையணும்னு ஆசைப்படும் போது தாமச குணங்களில் உள்ள செயல்களை பண்ணுவோம். அப்போ அந்த 3 வகையான செயல்களுக்குமே நம்மளுக்கு கர்ம பலன் உண்டு. சரிங்களா? அதே சாத்விக குணத்தில் செஞ்சோன்னா நல்ல நல்ல சந்தோஷங்களை அனுபவிப்போம். அதே தாமச குணத்தில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கஷ்டங்களை அனுபவிப்போம். சரிங்களா? ஸோ ஆத்மாக்கள் என்ன ஆகுது? இந்த 3 குணங்களும் தான் இயக்குது. சரிங்களா? சம்மந்தப்பட்டு அதுக்கப்புறம் கர்ம பலனை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ குணங்களால் நம்மளாம் என்ன பண்ணுறோம்? கட்டுப்படுத்தப்படுறோம் அப்படின்னா இது தாண்டி வேறு எதுலேயும் வராது. சரிங்களா? அதாவது சுத்த பக்தி, சுத்த சத்துவகுணம் அப்படின்றது இருக்குது. அதுதான் தெய்வீக நிலை. சரிங்களா? ஆக மொத்தத்தில் இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் ஒன்று பக்தி பண்ணணும், இல்லைன்னா இந்த 3 குணத்தில் ஒரு குணத்தில் இருந்து நம்ம செயல்கள் பண்ணுவோம், அதுக்கான பலனை அனுபவிப்போம். இவ்வளவுதான். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம தான் டிசைர் பண்ணணும். நம்ம வந்து பக்தி பண்ணி பகவானை அடையணுமா, இல்லை இந்த ஜட உலகத்துலேயும் நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுலேயும் பயாஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும். சரிங்களா? அதுதான். ஸோ நம்மளாம் என்ன பண்ணணும்னா இந்த ஜட உலகத்துக்குள்ளார வேண்டாம். ஏன்னா பிறப்பு முதுமை நோய் இருக்குது, 3 ஃபோல்டு மிசரிஸ் இருக்குது. அதனால் நம்மளாம் என்ன பண்ணணும்? பக்தி பண்ணி பகவானை அடையணும். அந்த ஒரு நிலை தான். ஆக
இந்த குணங்கள்லேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்றத நம்மளோட இலக்காக இருக்கணும். அதுக்கு பானஃபைட் பரம்பரை மூலயமா நம்ம பக்தி பண்ணணும். சரிங்களா, குருவோட கைடன்ஸில். 14.6 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? யார் சொல்றீங்க? விஜயா. விஜயா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. தத்ர சத்வம் நிர்மலத்வ வாக் பிரகாஷ கமனாமயம் சுதசங்கேன பத்னாதி ஞானன சங்கேன கானக. பாவமற்றவனே, சத்வகுணம் மற்றவைகளை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாவ விளைவுகளில் இருந்தும் விடுவிக்கிறது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றனர். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நல்லது தானே செய்யறோம், ஆனாலும் ஏன் கஷ்டப்படுறோம், இது பிறப்பிறப்பு சுற்றுக்குள்ளார ஏன் இருக்கும் அப்படின்னா இதுதான் காரணம். சரிங்களா, இந்த இந்த அத்தியாயம் நம்ம படிச்சோன்னா நம்ம ரொம்ப தெளிவா தெரியும் நம்ம ஏன் இந்த உலகத்துல கட்டுண்டு இருக்கோம் அப்படின்றது. அப்ப நல்லது தானே செய்யறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு அங்கலாய்ப்பு இருக்கும். அப்படி இருந்து ஏன் சிரமப்படணும், ஏன் பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கிறோம், ஏன் நம்ம 3-fold மிசரிஸ்ல இருக்கோம் அப்படின்னா இதுதான் காரணம். மற்ற குணங்களை விட இது தூய்மையானது. இதுல பாபம் இருக்கவே இருக்காது. சரிங்களா, எல்லாமே நல்ல நல்ல பயாஸ் ஆக்டிவிட்டிஸ் தான் இருக்கும், புண்ணிய செயல்கள் தான் இருக்கும். சரியா, பாப வெளியிலிருந்து விடுவிக்கிறது. இந்த குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஞானத்தை நல்லா தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியணும் இல்லையா, இது பாபமான செயல், இது பாபம் இல்லாத செயல்ன்ற அளவுக்கு ஞானம் இருக்கணும். அப்பதான் நல்ல ஞானம், நல்ல செயல்கள் செய்ய முடியும். ஸோ அதனால அவங்க ஞானத்தை நல்லா விருத்தி பண்ணிக்கிறதுல ரொம்ப ஆர்வத்தோடு இருப்பாங்க. சரிங்களா, வேதங்கள்லாம் படிக்கிறது எல்லாமே நல்லபடியாக அவங்களுக்கு அதாவது விருத்தி, அந்த ஞானம் தெளிவாக இருக்கும். ஆனாலும் எப்படி கட்டுண்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நிறைய நல்ல நல்ல செயல்கள் செய்யும்போது ஒரு நல்ல, இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம், பூஜை புனஸ்காரங்கள்லாம் ரொம்ப நல்லபடியாக செஞ்சுட்டு வீட்டுக்கு வரும்போது என்ன பண்ணுவோம், ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அப்பாடா இன்னைக்கு நல்லதெல்லாம் செஞ்சுருக்கோம், நம்ம நல்ல ஒரு தானம் தர்மம் பண்ணோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம நல்லதாக தானம் தர்மம்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறோமா, நான் பண்ணேன் அப்படின்னு, நான் இன்னைக்கு இந்த நல்ல விஷயங்கள்லாம் பண்ணேன் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தை நம்ம என்ஜாய் பண்ணுறோமா, கிருஷ்ணா இல்லாமல். ஸோ அந்த வகையில் அந்த இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகின்றனர். ஒரு ஃபால்ஸ் ஈகோல நான் தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்ற ஒரு நிலையில் ஒரு சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கிறோம் இல்லைங்களா. ஸோ அதுதான் நம்மள ஜட இந்த சாத்விக குணத்தில் கட்டுண்டு வைக்குது. ஆனால் அந்த சந்தோஷத்தினால நம்மளுக்கு என்னதான் கிடைக்கும், இன்பம் தான் கிடைக்கும். அந்த மாதிரி செயல்கள்னால நம்ம என்ன தானம் தர்மம் பண்ணோமோ, என்ன நல்ல செயல்கள் பண்ணோமோ அதுக்கான சந்தோஷமான பலன்களை தான் நம்ம அனுபவிப்போம். ஆனால் முக்தி கிடையாது அதில். சரிங்களா, அதுதான் நம்ம பார்க்கறது. யார் வாசிக்கிறீங்க? 14.7 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ வித்யா மாதாஜி வாசிக்கிறீங்களா? அவசியம் வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ரஜோ ராகாத்மஹம் வித்தி திருஷ்ணா சங்கசமுத்பவம் தன்னிபத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேஹினம். குந்தியின் மகனே, ரஜகுணம் எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. இதனால் ஒருவன் ஜட பல நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப ரஜோகுணத்துல நம்ம எப்படி கட்டுண்டு இருக்கோம் அப்படின்றதான் பார்க்க போறோம். சரிங்களா, இது நம்ம சாதாரணமா ஒரு மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ளவங்களோட நிலையை நம்ம பார்க்க முடியும். நம்ம மெட்டீரியல் வேர்ல்டுல அதாவது இந்த காட் கான்சியஸ்னஸ்லாம் இல்லாம முழுக்க இந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல இருக்காங்கல்ல, அந்த மாதிரி உள்ளவங்க அவங்களுக்கு என்னன்னா நிறைய ஆவல்கள் ஆசைகள் இதெல்லாம் இருக்கும், எல்லையற்றது. சரிங்களா, இவ்வளவு இப்போதும் அப்படின்றது இருக்காது. ஏதாவது ஒன்று அடைஞ்சா அதை அடைஞ்சதுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு விட்டுட்டு அது இன்னும் பலதை ஆசைப்படுவாங்க. சரிங்களா, அந்த மாதிரி பேராசை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஆவல்கள் விருப்பங்கள் இதெல்லாம் எல்லையற்று இருக்கும். அதாவது ஒரு இவ்வளவுதான் அப்படின்னு இல்லாமல் போதுன்ற எண்ணம் இல்லாமல் ரொம்ப பேராசையோட கிடைச்சதை அனுபவிக்கிறதுக்கு கூட டைம் இருக்காது. இன்னும் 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 நிறைய தேடி தேடி போகிறது, அந்த மாதிரி ஒரு நிலை. சரிங்களா, எல்லையற்று ஒருவன் ஜட பலனின் நோக்கில் கட்டுண்டவன் ஆகின்றான். இதனால அவங்களுக்கு என்ன ஆகுது, அந்த பலனை எதிர்பார்த்து அவங்க அந்த ஏக்கத்தோடையும் அந்த பேராசையோடையும் என்ன பண்றாங்க, அவங்க அந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டு கட்டுண்ட ஆத்மாக்கள் இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா, ஸோ அதனால நிறைய கிரீடியா எதையாவது ஒன்று செஞ்சு இதில் பயஸ் ஆக்டிவிட்டிஸ் வராது.
ஆனா சுயநலமான எண்ணங்கள்ல தனக்கு எல்லாம் கிடைக்கணும் அப்படின்ற நிலையில நம்ம என்ன பண்ணோம்னா செயல்கள் பண்ணும்போது அந்த செயல்களுக்கான பலனா நம்ம அனுபவிக்கணும். இது வந்து ரஜோகுணத்தோட அடையாளமா நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ 14.8 யார் வாசிக்கிறீங்க? ருக்மிணி மாதாஜி வாசிச்சு நான் கொடுங்க. ஹரே வாசிக்கணுமா கிருஷ்ணா. மாதாஜி? ம் த- ம் तमस्त्वज्ञानजं विद्धि मोहनं सर्वदेहिनां परमाता तस्य निद्राभिस् तन्निबध्नाति பாரதः. பரதனின் மைந்தனே, அறியாமையினால் பிறந்த தமோகுணம் உடலையுடைய எல்லா உயிர் வாழிகளையும் மயக்குகின்றன. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், சோம்பல், உறக்கம் ஆகியவை இந்த குணத்தின் விளைவுகளாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இப்ப தமோகுணம் எப்படி இருக்கும் அப்படின்னா தெளிவே இருக்காது, ஞானமே இருக்காது. சரிங்களா? எல்லாமே தப்பு தப்பா பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அதர்மமான செயல்களை பண்றது. அதுவும் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த ஒரு சோம்பேறியா இருக்கிறது, வேண்டான்றது, டினை பண்றது. சரிங்களா? என்னதான் நல்ல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில இருந்தாலும் சோகமா இருக்கிறது. சரிங்களா? தப்பாவே பார்க்கறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தப்பான செயல்களை செய்யறது. நம்ம படிப்பு 18th சாப்டர்ல தர்மமெல்லாம் அதர்மமா தெரியும், அதர்மமெல்லாம் தர்மமா தெரியும். அந்த மாதிரி. சரிங்களா? அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ ரொம்ப வந்துட்டு என்னன்னா இந்த மயக்கம், அறியாமையில மூழ்கி இருக்கிறவங்கள தான் தமோ குணமா பார்க்குறோம். அந்த வகையில இருந்து அதர்மமான செயல்கள் செய்கிறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து அவங்களோட நேச்சரை நம்ம பார்க்குறோம். சரியா? ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து 14.9 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஷாமதாஜி நான் வாசிக்கிறேன். வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. சரஸ்வதி. சரஸ்வதி மாதாஜி வாசிக்கிறீங்க. சத்வம் சுகே சம்ஜயதி ரஜக கர்மணி பாரத ஞானமாவிருத்திய து தம பிரமாதே சம்ஜயத் யுத்த. சத்துவ குணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலன்களிற்கும், தமோ குணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது. ஹரி போல் மாதாஜி. ஸோ இப்போ சத்துவகுணம்ன்றது இன்பத்துல நல்ல நல்ல செயல்கள்லாம் செஞ்சுட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிடுறது. நான் இந்த செயல்லாம் செஞ்சேன், அந்த நல்ல செயலாம் செஞ்சேன், நான் நிறைய தானம் பண்ணேன், தர்மம் பண்ணேன், யாகம் பண்ணேன் அப்படின்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த சந்தோஷத்துக்காக கட்டுன்னு இருக்காங்க. இது வந்து பேராசை இந்த மாதிரி விஷயங்கள்னால பலன்கள் மேல ரொம்ப பற்றுதலோட இருக்கறனால கட்டுன்னு இருக்காங்க. இவங்க வந்து அறியாமையினால கட்டுன்னு இருக்காங்க, தவறான விஷயங்கள்ல கட்டுன்னு இருக்காங்கன்றதை பார்க்குறோம் தாம குணத்தில் உள்ளவங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து 14.10 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் நேரம் உஷா வாசிக்கட்டுமா? மாதாஜி வாசிக்கல. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ருக்மிணி மாதாஜி அன்மியூட் பண்ணீங்களா? ஆமாம் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. रजस्तमश् साभिभूय सत्वं भवति भारत. रजसत्तमश् सैव तम सत्वं रजस्तदा. பரதனைந்தனே சத்வகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகின்றது. சில ஆனா வாய்ஸ் தான் பிரேக் ஆகுது ருக்மிணி மாதாஜி. ஐ திங்க் உங்களோட இது வந்து ஸ்டேபிளா இல்லை நெட்டு. தோற்கடிக்கின்றது, மேலும் நிலவுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஸோ இப்போ இந்த 14.10 ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. என்னன்னா நம்ம மனம் எப்பயுமே சஞ்சலமா இருக்கு, போராட்டமா இருக்கு, அமைதி இல்லாம இருக்கு, தெளிவு இல்லாம இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஸ்டேபிளா இல்லைன்னு. அது இதனால தான் இங்க பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், 3 குணங்களும் ஒவ்வொரு மனிதன்கிட்டயுமே இருக்கும். இது வந்து நம்ம இப்ப வந்து இந்த ஒரு குணம் ஒருத்தவங்க கிட்ட தான் இருக்குன்னு கிடையாது. ஒருத்தவங்க முழுக்க சாத்வீக குணமா இருக்காங்க, ஒருத்தவங்க முழுக்க ராஜச குணமா இருக்காங்க அப்படின்னு கிடையாது. சரிங்களா? ஒருத்தவங்க முழுக்க தாமச குணத்தோட இருக்காங்கன்னு கிடையாது. இந்த 3 குணமுமே இல்லாட்டி இருக்கும். ஆனா அந்தந்த சுச்சுவேஷன் வரும்போது ஒவ்வொரு குணம் மேலோங்கி வரும். சரிங்களா? இப்போ வந்து துரியோதனன் வந்து சகுனி கூடயும் அவங்க பிரதர்ஸ் கூடயும் இருக்கும்போது எப்படி இருப்பாங்க? சாத்விக குணத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு எப்பயுமே நல்லதே நினைப்பாங்க. அதே பாண்டவர்கள் கூட இருக்கும்போது எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு அதர்மம் பண்ணிடுவாங்க. இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இந்த 3 குணங்களும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு துரியோதனன் பார்த்தோம். 3 குணமுமே இருக்கும்.
அதனால தான் நம்ம ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நம்ம சொல்லுவோம் இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்க சுயநலமானவங்க, இவங்க வந்து அதர்மம் பண்றவங்க அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுது. அப்ப இதுல அதான் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, சாத்வீக குணம் தோற்கடித்து கொண்டு சில சமயங்களில் ராஜச குணம் உயர்ந்ததாகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஒரு சமயம் என்ன ஆகுனா, ஒரு சிச்சுவேஷன் வந்துரும். இப்ப போர் பண்றப்பயே நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம பார்த்திருப்போம். சரிங்களா? போர் பண்றதுன்னு ஒரு சிச்சுவேஷன் இருக்குது. அதுல அர்ஜுனன் எப்படி இருக்காங்க? சாத்வீக குணத்துல இருக்காங்க. அப்ப ராஜச குணம், தாமச குணம் அவங்க கிட்ட இல்ல. அதே வந்து துரியோதனன் வந்து ராஜச குணத்துல இருக்காங்கன்னு பார்த்தோம். அப்ப சாத்வீக குணமும், தாமச குணமும் அப்ப அவங்க கிட்ட இல்ல. அதே வந்து தாமச குணம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கட்டுண்டு இருக்கு. சரிங்களா? அதே மாரி திருதராஷ்டிரன் வந்துட்டு என்ன பார்த்தோம்னா, அவங்க வந்து பெரிய எம்பரர். அவங்க வந்து என்ன பண்ணணும்? ராஜ்யத்த ரொம்ப நல்லா ஆட்சி பண்ணணும். அவங்களுக்கு பொறுப்பு அதிகம். ஒரு எம்பரருக்கு பொறுப்பு அதிகம். வெறும் அப்பா மட்டும் இல்ல அவங்க. ஒரு எம்பரர். ஆனா அவங்க என்ன பண்ணல? அந்த ஒரு அரசர் ஃபாலோ பண்ண வேண்டிய தர்மத்த அவங்க ஃபாலோ பண்ணல. யுதிஷ்டிர மகாராஜா பாண்டவர்கள பாதுகாக்கல. அவங்களுக்கு வேணுங்கிறதையும் குடுக்கல. தன்னோட பிள்ளை மேல ரொம்ப அதிகமான பாசத்தோட இருந்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதனால நெறைய அதர்மங்கள்லாம் வர்றதுக்கும் அவங்க வழி விட்டுட்டாங்க இல்லையா? ஸோ அப்ப அது வந்து ஒரு தாமச குணத்தோட எடுத்துக்காட்டா நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த மாரி ஒரு சிச்சுவேஷன்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு குணம் மேலோங்கி வந்துடும் அப்படின்றாங்க. சரிங்களா? அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்குறோம். இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்பொழுதும் நிலவுகிறது. இந்த டக் ஆஃப் வார் மாரி. சரிங்களா? நீயா நானா, நீயா நானா, நீயா நானான்ட்டு ஒரு ஒரு குணத்துக்கும் இடையில என்ன இருக்கும்? அந்த உயர்நிலை போட்டி எப்பயுமே இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். அப்ப யார் நம்ம எல்லாருக்கும் அந்த மாரி தான் இருக்கும். ஒரு டிசைர்ல. அதுல வந்து நம்ம என்ன பண்ண எப்பயுமே சாத்விக குணத்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் அதிகமா குடுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதான் இந்த பிக்சர் தான். சரிங்களா? மனதுல எண்ணங்கள் இருக்கும். அப்ப சாத்விக குணம் அது பக்கம் இழுக்கும், ராஜச குணம் அது பக்கம் இழுக்கும், தாமச குணம் அது பக்கம் இழுக்கும். அப்ப எதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறோமோ, அதுக்கு ஏத்த மாரி நம்ம செயல்கள் செய்வோம். நம்ம முக்கியமா சாத்விக குணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் குடுக்கணும்ன்றத பார்க்கணும். சரியா? இப்போ 14.11 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சர்வத் பாரேஷு தேஹே அஸ்மின் பிரகாஷ உபஜாயதே ஞானம் யதா ததா வித்யாத் விப்ருத்தம் மித்யுத. உடலின் இரு கண்கள், இரு காதுகள், இரு நாசி துவாரங்கள், வாய், பிறப்புறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்வகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும்போது ஒருவன் சத்வகுணத்தை விருத்தி செய்து கொண்டிருக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே சத்வகுணத்தில் சரியான நிலையிலும் காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகிறான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். இதுவே சத்வகுணத்தின் நிலை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப சாத்விக குணத்துல இருக்கிறவங்க, அவங்க அந்த சாத்விக குணத்துல இருக்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்க? அப்படின்றதான் பார்க்குறோம். சரிங்களா? இப்ப சாத்விக குணம் எப்படி இருக்கும்? ராஜச குணம் எப்படி இருக்கும்? தாமச குணம் எப்படி இருக்கும்? அதோட நேச்சர் பார்த்தோம். இப்ப அந்த குணம் இருக்கிற ஒரு ஆத்மா அந்த நேரத்துல எப்படி இருப்பாங்க? அப்படின்றத பார்க்க போறோம். அப்போ நம்மளுக்கு வந்து இந்த சரீரத்துல 9 துவாரங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இது வந்து 9 தாரங்கள் கொண்ட கதவுகள் கொண்ட நகரம் அப்படின்னு கூட நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுல இரு கண்கள், இரு காதுகள், இரு நாசு துவாரங்கள், வாய், பிறப்புறுப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். குதம். இந்த குணங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சாத்விக குணத்துல நம்ம நல்ல செயல்கள்லாம் நல்ல பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது பிரகாசமா சரிங்களா? நம்ம அப்படியே பூரிப்பா, பிரகாசமா, ஹாப்பியா இருக்குமா? அந்த நிலையில இருக்கும். சரிங்களா? அதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, அவங்க வந்து சாத்விக குணத்துல இருக்காங்கன்றத தெரிஞ்சுக்கலாம். சாத்விக குணத்துல தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் சரியா புரிஞ்சுக்க முடியும். நாலேஜை சரியா நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கெயின் பண்ண முடியும். சரிங்களா? தூய்மையும் அடைய முடியும். நாலேஜ் கெயின் ஆகுறதுனால நம்ம என்ன ஆகுறோம்? தூய்மை அடைகிறோம். அனர்த்தங்கள் நம்மளை விட்டு விலகுது. மகிழ்ச்சியின் அறிகுறிகள் எல்லா இடத்துலையும் உடம்பு முழுக்க, அதாவது ஒரு ஒரு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? பூரிப்போட அந்த மாதிரி உணர்தல் நம்மளுக்கு முடியும். இது சாத்விக குணத்தில் நம்ம நல்லதே செஞ்சோன்னா எப்படி இருப்போம்? ஹாப்பியாக இருப்போம் இல்லையா? தெளிவாக இருப்போம் அந்த மாதிரி. சரிங்களா? அடுத்தது வந்து இப்போ வந்து 14.12 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? உஷா மாதாஜி. ரொம்ப நேரமாக ஸ்லோகம் வாசிக்கல நீங்க. ஹரே கிருஷ்ணா. இல்லையோ மாதாஜி? ஓகே,
வேற யாரும் வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. சரஸ்வதி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே லோ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. லோப பிரவೃತ್ತಿರಾರಂಭ ಕರ್ಮಣಾಮಶಮ ಸ್ಪೃಹಾ ரஜஸ்யேதானி ஜாயந்தே விவருத்தே பரதர்ஷய. பரத குலத் தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த ராஜச குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா பெரும் பற்று. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, பேராசை பெரும் பற்றோடு இருப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அப்போ அதை வந்து கட்டுப்படுத்த அவங்களால முடியாது. இந்த விஷயங்கள்ல நம்ம ஈடுபடாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களால அது முடியாது. அதனால என்ன ஆகும்னா ஏக்கம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கடினமான உழைப்பு, நிறைய தன்னோட ஆசை அடையணுன்றதுக்கான செயல்களில் ஈடுபடுவாங்க. ஏக்கம் இருக்கும், கவலை இருக்கும், இது ரெண்டும் கூடவே இருக்கும். ஆசை இருக்குனாலே கூடவே ஏக்கமும் கவலையும் இருக்கும். சரிங்களா? கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு, கிடைச்சதுக்கப்புறம் அது நம்மளை விட்டு போயிடுமோ அப்படின்ற கவலை. ஆக ஆசைப்படுறது மட்டும் இல்லாமல் கூடவே இது ரெண்டுத்தையும் வச்சுட்டு இருக்கும்போது எங்கேருந்து அமைதி கிடைக்கும்? கிடைக்காது இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு இந்த ராஜச குணத்தில் அதே மாதிரி கடினமாக உழைப்பாங்க, தான் ஆசைப்படுற விஷயத்தெல்லாம் அடையணும் அப்படின்றதுக்கு. இதெல்லாம் அவங்களோட அறிகுறிகளை பார்க்குறோம். எப்பயுமே ஆக்டிவாக இருப்பாங்க, நிறைய என்டிவர் பண்ணுவாங்க. சரியா? எப்பயுமே கவலை ஏக்கத்தோடு இருப்பாங்க. ஏன்னா டெம்பரரியான ஆசைகள் தானே அடையணும்னு நினைக்கிறாங்க. அதனால 14.13 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? ருக்மணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. அப்ரகாஷோ பிரவೃತ್ತಿಶ್ಚ பிரமாதோ மோக ஏவ ச தமசேதானி ஜாயந்தே விவருத்தே குரு நந்தனः. குருவின் மைந்தனே, தமோகுணம் அதிகரிக்கும் போது இருள் செயலற்ற தன்மை, பைத்தியகாரத்தனம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ தமோ குணம்னு போது எல்லாமே அதான் இதில் பார்க்குறோம் இல்லைங்களா? ரொம்ப ஒரு மாதிரி அறியாமை, இருள் நிறைஞ்சது, அது ஒரு மாதிரி மேட்னஸாக இருக்கிறது, சோம்பேறியாக இருக்கிறது. சரிங்களா? இனர்ஷியா, தெளிவு இல்லாமல் இருக்கிறது, எல்லாத்தையுமே டினை பண்ணுவாங்க. வேண்டாம் அப்படின்றது இல்லைன்னா அப்புறம் பண்ணுறேன் அப்படி ஹாப்பியாகவே இருக்க மாட்டாங்க. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா. சரிங்களா? எப்பயுமே ஒரு மாதிரி ஒரு தூக்கம் ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? முழிச்சிட்டு இருந்தால் அவங்களுக்கு வந்து ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க. அதனால நிறைய தூங்குறதுல விருப்பப்படுவாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் சமூக குணத்தில் பார்க்கல முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். 14.14 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி. சத்வே பிரவர்த்தே து பிரளயம் யாதி தேக ததோத்மவிதாம் லோகானாம் மலான் பிரத்யபத்யதே. சத்வகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருத்தவங்க நல்ல பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது நல்லா இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பூரிப்பு, ஆனந்தம், இந்த மாதிரி நல்ல ஒரு நிலையில அவங்க உடலை விடுறாங்க. சாத்வீக குணத்துல இருக்கும்போது அவங்க உடலை விடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து மேலுலகங்களுக்கு போவாங்க. சரிங்களா? அந்த ஃப்ளோட்டின் பிளானட்டரி சிஸ்டத்துல மேலுலகங்களுக்கு போவாங்க. யாரும் வாசிக்கிறீங்களா? 14.15 ஸ்லோகம். நான் வாசிக்கிட்டா மாதாஜி? விஜய மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கீர்ச்சு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மேட யோனிக்ஷு ஜாயதே. ரஜோகுணத்தில் இறக்கும் போது ஒருவன் பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவி எடுத்திருக்கிறான். தமோ குணத்தில் இறக்கும் போதே அவன் மிருக குணத்தில் பிறவி எடுக்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப ரஜோகுணத்துல பிரணாஸ் மாதாஜி. ம். ரஜோகுணத்துல பலநோக்கு செயல்கள்ல ரொம்ப ஆசை, எண்டிவர், அந்த மாதிரி கவலை, ஏக்கம் நிறைஞ்ச நேரத்துல நல்ல அப்படியே சுயநலமான எண்ணங்கள்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க வந்து இறக்கும்போது என்ன ஆகுறாங்க அப்படின்னா இந்த பூலோகத்துல அவங்களுக்கு பிறவி கிடைக்கும். சரிங்களா? அதே தமோ குணத்துல இருக்கிறவங்க இறக்கும்போது என்ன ஆவாங்க அப்படின்னா அவங்க வந்து நரகத்துல போய் பாபங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்ப வந்து மிருக இனங்கள்ல அவங்க பிறப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஸோ எந்தெந்த குணத்துல
இறந்தால் அவங்க எந்தெந்த நிலையை அடைகிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இது வரைக்கும். இப்போ 14.16 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. யாருக்கு வேண்டாமா? சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிக்கிறீங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. கர்மண சுக்ரதஸ்யாஹு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜச பலம் து கம் ஞானம் தமச பலம். சத்வகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகிறான். ரஜகுணத்தில் செயல்பட்ட செயல் துக்கத்திலும், தமோ குணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்றத்தனத்திலும் விளைவுறுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சார், சாத்விக குணத்துல இருக்கிறபோது அவங்க தூய்மைப்படுத்தப்படுறாங்க. ஏன்னா அவங்க நல்ல நல்ல செயல்கள் பண்ணாங்களா, புண்ணிய காரியங்கள் செய்யறதுனால அவங்களுக்கு பாபம் கிடையாது. அது மாதிரி நல்ல புண்ணிய செயல்கள் பண்றதுனால அவங்களுக்கு தூய்மையும் ஏற்படுது, நாலேஜும் கெயின் பண்றாங்க இல்லையா, நல்ல தூய்மை. அதே வந்து ரஜகுணத்துல இருக்கிறவங்களுக்கு துக்கம் தான் மிச்சம். ஏன்னா எதுவுமே நிரந்தரம் இல்லாத விஷயத்துல ஆசைப்பட்டதுக்கு அப்புறம் அது விலகி போச்சு அப்படின்னா என்ன ஆகும்? அதனால அவங்களுக்கு சிரமம் தான் இல்லையா, துக்கம் ஏற்படுது. அது தமோகுணத்தில் உள்ளது வந்து அறிவற்ற செயல் அப்படி நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அதோட விளைவு வந்து நம்ம வந்துட்டு சிரமமானதாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ சாத்விக குணம் இருக்கலையே உயர்ந்தது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது ஜட உலகத்தில் அதை விட உயர்ந்தது பக்தி. ஹரே கிருஷ்ணா. 14.17 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி நான் வாசிக்கிறேன். ருக்மிணி மாதாஜி. உஷா மாதாஜி வாசிக்கிறேன். உஷா மாதாஜி வாசிக்கிறாங்களா? வாசிங்க மாதாஜி, ரொம்ப நேரமாச்சு நீங்க வாசிச்சு. சத்வாசம் ஜாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவ ச பிரமாத மோஹௌ தமசோ பவனோ அஞ்ஞானமேவ ச. சத்வகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது. ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகின்றது. தமோ குணத்திலிருந்து அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருத்தியாகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஸோ இந்த மாதிரி இப்போ நம்ம பார்த்ததுதான் சரிங்களா. ஞானம் விருத்தி ஆகுது சாத்விகுணம், ரஜசுகுணம் வந்து பேராசை, அதே வந்து தமோகுணம் அறிவின்மை அப்படி நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் பேஸ். இப்போ 14.18 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. ருக்மிணி மாதாஜி வாசிக்கணுங்க. ध्रुवं कच्छन्ति सत्त्वस्ता मध्ये तिष्ठन्ति राजसा जगन्यगुण वृद्धिसस्ता அதோ கச்சந்தி தாமசா. சத்வகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர் லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூ உலகங்களில் வாழ்கின்றனர். மேலும் வெறுக்கத்தக்கதான தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக லோகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ நம்ம இதில் தான் பார்க்குறோம். சாத்விக குணத்தில் மேல் உலகங்களுக்கு போவாங்க சரிங்களா. அதை சொர்க்கம் அதுக்கு மேலே அப்படியே அவங்களோட பயஸ் ஆக்டிவிட்டிஸ் மூலியமா. அதே வந்து ராஜச குணம் வந்து இந்த பூ உலகிலேயே மறுபடியும் பிறப்பு அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் சரிங்களா. அதே தாமச குணத்தில் உள்ளவங்களுக்கு நரகம் போகிற மாதிரியான சுச்சுவேஷன் அவங்களுக்கு அமைஞ்சிடுது. அங்கே போய் கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு மறுபடியும் இந்த பூலோகத்துக்கு அவங்க வர மாதிரி இருக்கும் சரிங்களா. இதுதான் நம்ம பார்க்கறது. ஸோ எந்தெந்த குணத்துல இருந்தால் எங்கெங்கே போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதுதான் இந்த நம்ம வாழ்ந்த ஜட உலகம் சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நம்ம வாழ்ந்த சாரி ஒரு விஷயம் இருந்தது. நம்ம வாழ்ந்த உலகம் வந்து இப்படி தான் இருக்கு சரிங்களா. நிறைய பகவான திருமேனிலேருந்து நிறைய உலகங்கள் இப்படி வெளியில வந்து அந்த காரண வருஷன்ல மிதந்துட்டு இருக்கு. அதுல இந்த மாதிரி வந்து இந்த உலகத்துக்குள்ளார என்ன இருக்கு அப்படின்னா பகவான் இருக்காங்க. கர்ப்பத கஷாய விஷ்ணுவா கர்ப்பத வருஷன்ல பிரம்மா வந்து சிருஷ்டி பண்றாங்க. அப்புறம் பிரம்மா வேதத்தின் துணை கொண்டு என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த 14 பிளானட்டரி சிஸ்டத்தை உருவாக்குறாங்கன்றதை பார்க்குறோம். அதனால தான் பிரம்மாவை படைக்கும் கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் வெறும் இந்த 14 பிளானட்டரி சிஸ்டம் மட்டும்தான் அவங்க கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் பார்க்குறோம் சரிங்களா. இப்போ நம்மளாம் இருக்கிறது இந்த பூலோகம்
சரிங்களா? இதுக்கு மேலே பூவர் லோகம் இருக்குது, சொர்க்கலோகம் இருக்குது, மக்கர லோகம் இருக்குது, ஜனலோகம், தப்பலோகம், சத்தியலோகம். அப்போ நம்ம இருக்கிற நம்மளுக்கு மேலே வேறு வேறு உலகங்கள் இருக்குது. சரிங்களா? அதாவது பூலோகம், பூவர்லோகம், சொர்க்கலோகம், மகரலோகம், தப்பலோகம் இதெல்லாம் இருக்குது. மொத்தம் 6 லோகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? 6 லோகம் இருக்குது. 6 அதாவது 6 ஃப்ளோர்ஸ் இன்னும் மேலே இருக்குது. அதே மாதிரி கீழே பூலோகத்துக்கு கீழே பார்த்தோன்னா அத்தலை, வித்தலை, சுத்தலை, தலாத்தலை, மகாத்தலை, ரசாத்தலை, பாத்தாலை அப்படின்னு 7 லோகங்கள் இருக்குது. கீழ் உலகங்கள் இருக்குது. இப்போ யாரெல்லாம் வந்துட்டு நல்ல செயல்கள் பண்ணுறோம், சாத்விக குணத்துலேருந்து செயல்கள் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பூர்லோகம், சொர்க்கலோகம், மகரலோகம், ஜனலோகம், தப்பலோகம், சத்தியலோகம் வரைக்கும் போகலாம். அதே மாதிரி ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க மறுபடியும் இந்த பூலோகத்திலே மறுபடியும் பிறப்பு கிடைக்கும். சரிங்களா? அதே தமோ குணத்தில் உள்ளவங்க பாத்தாள லோகம் போய் நரகத்தில் தண்டனையை அனுபவிச்சுட்டு திரும்பி இந்த பூலோகத்துக்கு வருவாங்க. அதே மாதிரி மேலுலகம் போனவங்களும் இப்போ சொர்க்கத்துக்கெல்லாம் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பலன் தீர்ந்தது என்ன ஆவாங்க, திரும்பி இந்த பூலோகத்தில் பிறப்பெடுப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஹையர் பிளானட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த போர் லோகத்துலேருந்து வருது. மிடில் பிளானட் அப்படின்றது பூலோகம், லோவர் பிளானட்ன்றது இந்த விஷயங்கள்லாம். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த ஒரு லோகத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வரும். சரிங்களா? தேவர்களாக இருக்கிறது சொர்க்கலோகம். அதே மகரலோகம், ஜனலோகத்துலாம் பார்த்தீங்கன்னா ஜனலோகத்தில் 7 சேஜஸ்லாம் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் தப்பலோகம் அங்கெல்லாம் வந்து இவங்க 4 குமாரஸ் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்கன்றத பார்ப்போம். சரிங்களா? பிரம்மா வந்து சத்தியலோகத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உண்டு. இப்போ முகுணம் உள்ளவங்க எங்கெங்கெல்லாம் போகிறாங்கன்றதை பார்த்தோம். இப்போ 14.19 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கணுமா மாதாஜி? அவசியம் விஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. न अन्यं गुणेभ्य कर्तारं यदा दृष्टा अनुप्ष्यति गुणेभ्य स परं वेति मद्भावं स अधिक्शक्ति. நான் செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும் பரமபுருஷன் இந்த குணங்களில் இன்று உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். இப்போ இந்த 3 குணங்கள் பத்தி நம்ம பார்த்துட்டோமா? ஓகே. இப்போ பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஜட இயற்கையில இந்த 3 குணங்கள் தாண்டி வேற குணங்கள் கிடையாது. சரிங்களா? கண்டிஷன் சோல நம்ம இருக்கிற வரைக்கும் லிபரேட் ஆகிறதுக்கு நம்ம சுத்த சத்துவ குணம் இருக்கணும். அது வந்து டிரான்சென்டென்டல். சரிங்களா? இந்த ஜட உலகத்தில் பிறப்பிறப்பு சுழற்சிக்கு இந்த 3 குணங்கள் தவிர வேறு எதுவும் காரணம் கிடையாது. சரிங்களா? அதுதான் அப்பாற்பட்டு எதுவும் இல்லை. பகவான் எப்படிப்பட்டவங்கன்னா இந்த முக்குணங்களை விட உயர்ந்திருக்காங்க. முக்குணங்களோட தாக்கம் அவங்களுக்கு கிடையாது. எப்பயுமே தெய்வீகமான நிலையில் இருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளும் என்ன பண்ணுவோம், நம்மகிட்டே ஸ்பிரிட் சோல் தானே இல்லையா? நம்மளும் வந்துட்டு இந்த கட்டுண்ட வாழ்க்கை வாழ்ன்ற அவசியம் இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வாழ்க்கையை தான் வாழணும் விருப்பப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் நம்மளும் என்ன பண்ணுவோம்னா இதை தெரிஞ்சுக்கும் போது நம்மளால என்ன பண்ண முடியும், பகவானோட இதை இயற்கை, பகவான் வந்து இப்போ சூப்பர் சோலாக இருக்காங்களா, நம்மளும் சோல். அப்போ நம்மளுமே என்ன பண்ண முடியும், அந்த கட்டுண்ட வாழ்க்கையிலேருந்து வெளியில் வர முடியும் அப்படி நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ பகவானுக்கு பக்தி பண்ணணும். 14.20 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா வாசிக்கிட்டாங்க. அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. யார் சொன்னீங்க? விஜயா. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. குணோனே தான தீத்ய த்ரீந்தேஹி தேஹச முத்பவான் ஜன்ம மிருத்யு ஜராது கைர்விம தோ அமிர்தமஸ்னுதே. உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களினின்றும் உயர்வு பெறும் பொழுது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களில் நின்றும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும்.
மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உடலை அடைந்த ஒருவன், நமக்கு சரீரம் இருக்கு சரிங்களா? இந்த சரீரத்துல இருக்கிற ஆத்மாக்கள் எப்போ இந்த முக்குணங்கள்லேருந்து உயர்வு பெறுறோமோ, பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடும் போது சரிங்களா? புலன்கள், மனம், என் புத்தி எல்லாமே பகவான் மேலே ஒன்றி பக்தி பண்ணும்போது, இந்த முக்குணங்கள் தாக்கங்கள் இல்லாமல் இருக்கும்போது சரிங்களா, நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளில வந்துடுறோம் சரிங்களா? விடுதலை நமக்கு கிடைச்சிருது அப்போ தான். இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? இப்போ நம்மளாம் சூஸ் பண்ணியா ஹியூமன் லைஃப்க்கு வந்திருக்கோம்? இல்லை, அந்த கர்மா நம்ம பண்ணியிருக்கோம் ஹியூமன் லைஃப் கிடைக்கிற அளவுக்கு, அதனால நம்ம ஹியூமன் லைஃப் கிடைச்சிருக்கு. அப்படிதான். இப்போ அடுத்து நம்ம இப்போ செய்கிற கர்மா பொறுத்து தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? வேற ஒரு சரீரம்ன்றது கிடைக்கும். இல்லைன்னா பக்தி பண்ணணும்னா பகவான்கிட்ட போயிடுவோம் சரிங்களா? ஸோ இதுலேருந்து நான் இப்போ இதெல்லாம் என்னென்னா ஒரு கட்டுக்குள்ளார நம்ம இருந்து இந்த சிரமங்களில் நம்ம இருந்திருக்கோம், பர்த் டெத் லைஃப் சைக்கிளில். ஆனால் எப்போ நம்ம பக்தி பண்ண ஆரம்பிச்சிடுறோமோ பகவான்கிட்ட, என்ன ஆயிடும்? நம்ம விடுதலை அடைஞ்சிடுறோம் அப்படின்னு பார்க்கணும் சரிங்களா? அப்போ இதே வாழ்விலே நம்மளால் என்ன பண்ண முடியும்னா, அமிர்தத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை, ஏன்னா ஆத்மாவில் என்னதான் இருக்குது? பரமானந்தம் தான் இருக்குது, இன்பம் தான் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வில், செல்ஃப் ரியலைசேஷனில் இந்த வாழ்க்கையிலே நம்மளால் அந்த இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். பக்தி பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அதை நம்மளால் உணர முடியும் சரிங்களா? ஜட இயற்கை நம்மளோட ரொம்ப பாதிப்பு எதுவும் நம்மள இருக்கும். இயற்கையில் உலகத்தில் நம்மளுக்கு கஷ்டங்கள் வரப்போக தான் இருக்கும். ஆனால் யார் ஒருத்தவங்க பக்தி பண்ணுறாங்களோ அவங்கள அது ரொம்ப தாக்காது, ஸ்ட்ரெஸ் ரொம்பமா எடுத்துக்க மாட்டாங்க சரிங்களா? பிரகலாத் மகாராஜர் மாதிரி இருப்பாங்க சரிங்களா? அவங்கள மாதிரி இருப்பாங்கன்னு இல்லை, ஒரு துளி அந்த அளவாவது பாதிக்காமல் இருக்கும். அந்த இதுதான் சரிங்களா? 14.21 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் வாசிக்கணுங்க ருக்மிணி மாதாஜி. कैर्लिङ्गै स्त्रीन् गुणान् एतान् अदिदो भवति प्रभो किम् आचार गदं सैदांश्च त्रीन् गुणान् அதிவர்த்ததே. அர்ஜுனன் வினாவினான், எம்பெருமானே, இந்த 3 குணங்களை கடைந்தவன் அறிவதற்கான அறிகுறிகள் யாவை? அவனது நடத்தைகள் யாவை? இயற்கை குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு? ஹரி ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ இந்த ஸ்லோகத்தில் ஏற்கனவே சித்தமுனி பற்றி சொல்லுங்க அப்படின்னு பகவான் சொல்லியிருந்தாங்க. சாரி, அர்ஜுனன் கேட்டிருந்தாங்க இல்லையா பகவான்கிட்ட செகண்ட் சாப்டரில். அதே மாதிரி இந்த குணங்களிலேருந்து உயர்ந்தவங்க எப்படிலாம் இருப்பாங்க, அவங்கள பற்றி எனக்கு சொல்லுங்க அப்படின்றத அர்ஜுனன் இந்த ஸ்லோகத்தில் கேட்குறாங்க சரிங்களா? அவங்களோட அறிகுறிகள் எப்படி இருக்கும், அவங்களோட நடத்தை எப்படி இருக்கும் அப்படின்றத அர்ஜுனர் கேட்குறாங்க. இப்போ அதுக்கான ஸ்லோகங்கள் தான் இது. அதில் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, பகவான் சொல்லியிருக்காங்க இந்த 3 ஸ்லோகங்களையும், பிரகாசம், பற்று, மயக்கம். பிரகாசம் எப்போ வரும்? சாத்விக குணத்தில். பற்று எப்போ வரும்? ராஜச குணத்தில். மயக்கம் எப்போ வரும்? தாமச குணத்தில் சரிங்களா? இவைகளிலிருந்து தோன்றியிருக்கும் போதும் அவற்றை வெறுக்காதவனும் சரிங்களா? இந்த நிலையில் நம்மக்கிட்ட எப்பயுமே அதை திடீர்னு ஒரு கவலையாக இருப்போம் சரிங்களா? திடீர்னு ரொம்ப ஆசைப்படுற ஒரு சுச்சுவேஷனில் இருப்போம். திடீர்னு ரொம்ப நல்லது செய்யணுன்ற சுச்சுவேஷனில் இருப்போம் சரிங்களா? அது இயற்கையாக அப்படியே வரப்போக இருக்கும் இந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கு எதுக்கும் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது சரிங்களா? வெறுக்காதவன், அவை மறைந்திருக்கும் போது அவற்றுக்காக ஏக்கம் அடையாதவனும், ரொம்ப இந்த குணங்கள்னால வர தாக்கத்தோட ரொம்ப ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது சரிங்களா? இயற்கை குணங்களை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல், அந்த விளைவுகள்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ குணங்கள் எப்படி இருக்கும், அதோட விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்களா? ஆசை, இதுதான் இந்த பிரகாசம், பற்று, மயக்கம், இந்த நிலையெல்லாம் அதெல்லாம் ரொம்ப அதான் இந்த குணங்களோட தாக்கங்கள்ல ரொம்ப கனெக்ட் பண்ணிக்காம இருக்கிறது சரிங்களா? உறுதியாக இருப்போம். நம் குணங்களே செயல்படுகின்றன. போன அத்தியாயத்தில் என்ன பார்த்தோம்? சரீரமே செயல்படுது, ஆத்மா இதுலேயும் சம்மந்தப்படல அப்படின்ற மாதிரி. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த ஆத்ம நிலையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், நமக்கு ஏதாவது ஒரு வேதனை இல்லை ஒரு சந்தோஷம் இதெல்லாம் வருது, டியூவாலிட்டிஸ்லாம் வருது வாழ்க்கையில் அப்படின்னா, ஆசை ஏதோ ஒன்றில் படுற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா, அதெல்லாம் குணங்கள் தான் செய்து, நம்ம செய்யலை அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க சரிங்களா? அதுதான் நம்மளும் தெரிஞ்சுக்கணும். குணங்களே செயல்படுகின்றன என்ற அறிபவனும் இன்பத் துன்பங்களை, அதனால் இந்த சந்தோஷம், துக்கம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை சமமாக பார்க்கறது. இந்த ஸ்லோகத்தை ஒரு ஆத்ம நிலையிலேருந்து பார்த்தோன்னா நம்மளால் சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இப்போ நம்ம எல்லாருமே ஆத்மா தானே, அதுதானே படிச்சுட்டு இருக்கிறோம் இல்லையா? ஒரு ஆத்ம நிலையிலேருந்து பார்த்தோன்னா நம்மளால இந்த ஸ்லோகத்தை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்.
பிரகாசம், பற்று, மயக்கம் இதெல்லாம் ஆத்மாவுக்கா? இல்லை. அதெல்லாம் வரும்போதும் இல்லாதப்பையும் நம்ம ஆத்ம நிலையில் இருந்தோம்னா என்ன பண்ண மாட்டோம்? அதுக்காக ஏங்க மாட்டோம் இல்லையா? அது மறைந்திருக்கும் போது அதை பற்றி வருத்தமும் பட மாட்டோம். கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் ஜட விளைவுகள்னால நம்மளுக்கு என்ன ஏற்பட்டால் ஆத்மா நிலையில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த விளைவுகள்னால நம்ம பாதிப்பும் பட மாட்டோம். இன்பம் வரும்போது துன்பம் வரும்போது பாதிப்பும் பட மாட்டோம். உறுதியாக இருப்போம் ஆத்ம நிலையில். குணங்கள் தான் மற்றதெல்லாம் செய்து நம்ம ஆத்மா நமக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற ஒரு நிலையில் இருப்போம். சரிங்களா? நம்ம முன்னாடி மண் கட்டி கல் பொண்ணுலாம் வச்சாலும் சரீரம்லேருந்து நம்ம யோசித்தோம், பாடி பிளாட்ஃபார்ம்லேருந்து யோசிச்சோம்னா மண் கட்டி ரொம்ப விலை கம்மி, அது பொன் வந்து ரொம்ப விலை அதிகம் அப்படி நம்ம பார்க்க முடியும். ஆனால் ஆத்மா நம்மளாம் இப்போ ஆத்மான்ற நிலையில் நம்ம வந்து மண்கட்டியை பார்த்தாலும் பொண்ணு பார்த்தாலும் ஒன்று தான், எல்லாமே அச்சித்து தான் இல்லைங்களா? ஆத்மாவுக்கு சமமாக காண்பவனும் அறிவு நிறைந்தவனும் பகவானுக்கு பக்தி பண்ணணும், நித்தியமான ஆத்மா இந்த நிலையில் புகழ்ச்சி மகிழ்ச்சியும் ஒன்றாக காண்பவனும். சரிங்களா? மானம் ஆவணத்தில் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும். அதான் இந்த டியூவாலிட்டிஸ்லேருந்து விலகி இருக்கிறது. ஆத்மாவிலேருந்து பார்த்தோன்னா நம்ம எல்லாருமே பகவானுக்கு பக்தர்கள் தான் இல்லைங்களா? நம்ம யாரும் என்ன பண்ண மாட்டோம், நம்ம ஹம்பிளாக தான் இருப்போம், ஃபால்ஸிவ் இல்லாமல் இருக்கணும். யார் நம்மளை க்ளோரிஃபை பண்ணாலும் நம்ம கவலைப்படாமல், அதுக்காக அகங்காரம் வராமல், அதை நம்மளை இகழ்ந்து பேசினாலும் நம்ம அதுக்காக பாதிப்படையாமல் இருக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி டியூவாலிட்டிஸ்லாம் இல்லாமல் இருக்கிறது. நண்பனையும் எதிரியும் ஒருபோல் நடத்துபவனும். இப்போ ஆத்மாவாக நம்ம இருக்கோம்னா நம்மளுக்கு யாராவது நண்பன் இவங்க எதிரி நம்மளுக்கு பாகுபாடு வருமா? வராது. ஏன்னா எல்லாருமே ஆத்மா, எல்லாருக்கூடயும் பகவான் இருக்காங்க. அப்போ நம்ம எல்லாரையும் நம்ம அன்போட மரியாதை தான் பண்ணணும் இல்லைங்களா? அப்போ எந்த ஒரு பாகுபாடும் இருக்காது. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும். ஆத்மாவுக்கு இந்த ஜட உலகத்தில் ஏதாவது ஒரு விஷயம் வேணுமா? இல்லை. வெல்த் வேணுமா ஆத்மாவுக்கு? இல்லை. சாப்பாடு வேணுமா? இல்லை. எதுவுமே ஆத்மாவுக்கு தேவையில்லை. எல்லாம் சரீரத்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இல்லைங்களா? அப்போ பலநோக்கு செயல்கள் எதுலேயும் நம்ம ஈடுபட மாட்டோம். சரிங்களா? இப்படியெல்லாம் ஒரு நிலையில் யார் இருக்காங்களோ அந்த மனிதன் வந்து குணங்கள்லேருந்து விடுபட்டு உயர்ந்த நிலையில் இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த ஸ்லோகத்தை திரும்ப திரும்ப ஒரு ஆத்ம நிலையிலேருந்து நம்ம வாசித்து பார்த்தோம் அப்படின்னா குணங்கள் தான் எல்லாமே செயல்படுது, ஆத்மா எதுலேயும் செயல்படலை அப்படின்னு தெரிஞ்சு ஆத்ம நிலையில் நம்மளை திருப்தியாக வச்சுப்போம். சரிங்களா? 26 ஸ்லோகம். பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகிறான் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? 26 ஸ்லோகம் இதுதான் மார்க்கம். இந்த குணங்கள்லேருந்து விடுபட்டு நம்ம வெளியில வர மார்க்கம் இதுதான். என்ன அப்படின்னா பூரண பக்தி தொண்டில் மனம் பகவானை ஆசைப்படணும், புத்தி அதுக்கான விஷயங்களை நம்மளை பிளான் பண்ணி நம்மளுக்கு கொடுக்கணும், புலன்களை என்ன பண்ணணும், என்கேஜ் பண்ணிக்கணும். கண்ணு பகவானை பார்க்கறதுலையும் கிரந்தங்களை வாசிக்கிறதுலையும், காது பகவானோட நாமரூப குணநிலைகளையும் கேட்கறதுக்காகவும், சாண்டிங் நாக்கு சாண்ட் பண்ணுறது, அதே சமயத்தில் கிருஷ்ண கதை சொல்கிறது, அதே மாதிரி பிரசாதம் எடுத்துக்கிறது, மூக்கு பகவானுக்கு ஆஃபர் பண்ண விஷயங்களை முகர்ந்து பார்க்கறது, தொடுப்புலன் பகவானுக்காக கைங்கரியங்கள் சேவைகள் பகவானுக்கும் பகவானோட பக்தர்களுக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபட்டு வாழ்க்கையை வாழும்போது நம்மளுக்கு என்ன ஆகாது, இந்த குணங்களோட தாக்கம் நம்மளுக்கு வராது. ஏன்னா இப்போ நம்ம பார்த்த எந்த ஒரு விஷயமும் முக்குணங்களில் வர விஷயங்கள் கிடையாது இல்லையா? பகவானோட பக்தின்றது. அப்போ நம்ம குணங்களோட தாக்கங்கள்லேருந்து விடுபடுறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பிரம்மன் நிலை ஆத்ம நிலைக்கு வந்தடைகிறோம் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்து 27 ஸ்லோகம். இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் அருவ பிரம்மத்தின் அடிப்படையை நானே அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். பகவான் சொல்கிறாங்க. சரிங்களா? ஆதார நிலை சரிங்களா? அது வந்து அழியாதது மரணமற்றது நித்தியமானது, மூணு ஒரே அர்த்தம் தானே இல்லையா? எப்பயும் இருக்கிறது நித்தியமானது. சரிங்களா? அந்த அருவமற்ற பிரம்மம் பகவான் தேஜஸ், அதோட அடிப்படை நானே அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து வெளிச்சம் வருது, அதோட சோர்ஸ் யாரு? சூரியன். சூரியன் மூலியமா பகவான் நமக்கு தேஜஸ் கொடுக்குறாங்க. சரிங்களா? அவங்க தேஜஸ் நம்ம மேல வருது. அப்ப அடிப்படை அந்த இப்போ நம்மளுக்கு வெளிச்சம்னாலே அதுக்கு ஒரு சோர்ஸ் வேணும், லைட் இல்லைன்னா சூரியன் வேணும் இல்லையா? அது மாதிரி இந்த பிரம்மன் அதோட சோர்ஸ் பேஸ் யார் அப்படின்னா பகவான். ஏன்னா பகவான் திருமேனிலேருந்து அந்த வெளிச்சமே வருது இல்லைங்களா? அப்போ அடிப்படை நானே, அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படின்றத பகவான் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம 14th சாப்டரில்
நம்ம பார்த்த விஷயங்கள். ஸோ நம்ம பக்தி பண்ணோம் அப்படின்னாலே குணங்கள்லேருந்து நம்ம விடுபட முடியும், பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து விடுபட முடியும் அப்படின்றத நம்ம நெட் ரிசல்ட்டாக ஒரு டேக்அவே மெசேஜாக எடுக்கிறோம் 14th சாப்டர்லேருந்து. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनन्तकोटिवर्षाणुः श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा।